நீங்க எல்லாருமே இந்த மாதிரி மண்புழுவை தரையிலயோ இல்ல மண்ணிலயோ பார்த்திருப்பீங்க. பட் இந்த மாதிரி என்னைக்காச்சும் சமைச்சு பார்த்திருக்கீங்களா? நீங்க நினைக்கலாம் இது வந்து பிளாக் கலர்ல இருக்க நூடுல்ஸ் அப்படின்ட்டு. பட் அதுதான் எங்க இல்ல. இது எல்லாமே மண்புழுக்கள். இதை வந்து இவங்க இப்படிதான் சமைச்சு சாப்பிடுவாங்களாம். எங்கன்னு பாத்தீங்கன்னா சைனால இருக்க ரொம்பவே ஃபேமஸான ஸ்ட்ரீட் ஃபுட்ல தான் இந்த மாதிரி பண்ணுவாங்களாமா. அது மட்டும் இல்லாம இதுல ஹை லெவலான புரோட்டீன்ஸ், அயன் அண்ட் ஜிங்க் எல்லாமே இருக்கிறதுனால இது இப்படி சாப்பிடுறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இது கூட சேர்க்கப்படுற பொருட்கள் பாத்தீங்கன்னா சில சாசஸ், அப்புறமேட்டு ப்ரான், அதாவது எறாவெல்லாம் சேர்த்து மிளகா நிறைய போட்டு சாப்பிடுவாங்களாம். அது மட்டும் இல்லாம இதோட பிரைஸ் கேட்டீங்கன்னா நீங்க ரொம்பவே ஷாக் ஆயிடுவீங்க. அதாவது நம்ம இந்தியா மதிப்பு படி ஒரு பிளேட் வெறும் 45 ரூபாய் தானா. சோ இந்த ஒரு ரெசிபி நம்ம ஊர்ல கிடைச்சா எந்த டேஸ்ட்ல இருக்கும்னு கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க.